கார்மா மெடிடேஷன் கைட் பாபாஜி 1. அமைதியான இடத்தில் அமைதியான மனத்துடன் உட்காருங்கள். கண்கள் மூடி மூச்சை மெதுவாக சுவாசிக்கவும். 2. கர்மாவின் உணர்வு. மனதில் இதை சொல்லிக் கொள்ளுங்கள். என் எண்ணங்களும் செயல்களும் என் எதிர்காலத்தை உருவாக்கும். நெகட்டிவ் எண்ணங்களை மாற்றி நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். 3. தியான வழி. மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொரு சுவாசத்திலும் நலத்தையும் அமைதியையும் எண்ணுங்கள். ஓம் கர்மா என்ற மந்திரத்தை மெதுவாக மனதில் மீட்டெடுக்கலாம். 4. முடிவு. தியானம் முடிந்த பிறகு உங்கள் மனதை அமைதி மற்றும் நன்மையுடன் நிரப்பிக் கொள்ளுங்கள். தினமும் சில நிமிடங்கள் இதுபோல் தியானம் செய்வது கர்மாவை நேர்மறையாக மாற்ற உதவும். பாபாஜி சொல்லுவது போல, கர்மா உனக்கு சொந்தமாகும். அதனை மாற்றும் திறனும் உனக்கே உண்டு.